இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் காயிட்டும். ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறேன். ஸோ லைட்டாக வறுத்துக்கலாம். அண்ட் தென் காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் பேஸ்ட் அண்டு மிளகுத்தூள், அண்டு கரம் மசாலா, அண்ட் தென் உப்பு. இது எல்லாத்தையுமே கருகாத மாதிரி நீங்கள் வதக்கிக்கணும். அதனால தான் அடுப்பை ஸ்லோ பண்ணி சொன்னேன். இப்போது நம்ம நண்டு போட்டுக்கலாம். நண்டு போட்டு நல்லா கலந்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டை நல்லா இந்த மசாலா கூட கலந்து நல்லா சுண்டணும். ஆல்ரெடி நண்டில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அந்த தண்ணியெலாம் விட்டு நல்லா சுண்டு நல்லா வெந்து வந்துட்டோம். வெந்து வந்தோடனே நண்டு ஃப்ரை ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் கூட, சாம்பார் சாதம் கூட சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். நான் இது கூட என்னென்ன போட்டேன்னு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தேன். காஞ்ச மிளகாய் விழுது போட்டிருந்தேன். நல்லா மையாக அரைச்ச காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு ஊற்றிருந்தேன். அண்ட் தென் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், கரம் மசாலா, உப்பு, அவ்வளோதாங்க. இதை நண்டு போட்டு கலந்து தண்ணி விடுத்து பாருங்கள். நண்டு தெரிஞ்சுங்களா? நண்டு தண்ணி விடுதுங்களா? ஸோ இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தோடனே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை சும்மாவே கூட சாப்பிட்லாம். சும்மாவே கூட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபைனலி நண்டு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக வந்திருக்குன்னு உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் ரசம் சாதம் கூட, பியர் கூட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து நல்லா வந்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதான்